இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா நைக்காவில் ஒரு சில மேக்கப் ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அன்பாக்சிங் வீடியோ அப்படின்னா நைக்காவில் இப்போ வந்து ரீசெண்டாக ஆஃபர் வந்து February 16 வரைக்கும் ஆஃபர் இருந்தது. அதில் ஒரு சில மேக்கப் ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன். ஃபிக்ஸட் ஸ்ப்ரே தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 850 rupees. இது வந்து ரொம்ப வந்து குட்டி ml தான், 13 ml தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு ஆஃபரில் இருந்தனால நான் வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நைக்காவில் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரைம் பர்த்டே கிஃப்ட்னு ஒன்று தராங்க. அது யார் யாருக்கு வருது என்னன்றது எனக்கு தெரியல. எனக்கு வந்து இது வந்து ஃப்ரீ நைக்கா பர்த்டே ப்ரைம்னு ஒன்று ஒரு கிஃப்ட் வந்துச்சு. இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 4999 rupees. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை எம்எல் பார்த்தீங்கன்னா 2.50 ml. இதில் வந்து ஒரு பாடி லோஷன், பர்ஃப்யூம்டு பாடி லோஷன். இது வந்து நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை. யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத ரிவ்யூ நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா Forever 52 Pro Artist. இந்த ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். நான் எந்த ஷேட் வாங்கியிருந்தேன் அப்படின்னா ஃபேட் ஒன்க்கு யூஸ் பண்ணுற ஷேட் தான் நான் வாங்கியிருந்தேன். இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1649 rupees. ஆஃபரில் வந்து 1500 rupees நான் வாங்கினேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பயோட்டிக்கோட டோனர். இந்த டோனரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆயில் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லா ஸ்கின் டைப்புக்கும் யூஸ் பண்ணலாம். ஆயில் ஸ்கின்க்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்வெட் ஆகிறத கண்ட்ரோல் பண்ணிக்கும். இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 300 rupees. ஆஃபரில் 250 something நான் வாங்கினேன். இது வந்து நேச்சுரல் தான். இது வந்து சூப்பராக இருக்கும், பயோட்டிக்கோட கம்பெனி. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நைக்காவோட காஜல் தான். இந்த காஜலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் தான், ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. பார்த்தீங்கன்னா நான் 4 times கிட்டத்தட்ட நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டேன். இதோட இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்டில் லிங்க்னு சென்ட் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.